Hello everyone, welcome to Easy Learn Academy. இன்னைக்கு exercise 3.5ல 4thல second sum நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸோ என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஒரு ரெண்டு ஈக்குவேஷன் ஃபார்ம் பண்ணி அதை எனி அல்ஜிப்ரிக் மெத்தடில் சால்வ் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஈக்குவேஷன் ஃபார்ம் பண்ணுறதுக்கு இதை ரீட் பண்ணிக்கலாம். ஸோ அதை ரீட் பண்ணணும்னா a fraction becomes 1/3 when 1 is subtracted from the numerator. நியூமரேட்டர்லேருந்து ஒரு ஃப்ராக்ஷன் எடுத்துட்டா நியூமரேட்டருக்கும் டினாமினேட்டருக்கும் நம்ம நியூமரேட்டரை எக்ஸ்ன்னு வச்சுக்கலாமா? ஸோ நியூமரேட்டர் is equal to x. டினாமினேட்டரை ஒய்ன்னு வச்சுக்கலாமா? ஒய். அப்போது இவங்க என்ன சொல்கிறாங்க, ஃப்ராக்ஷன் பிகம்ஸ் 1/3 ஆகிடுது. ஒரு ஃப்ராக்ஷன் 1/3 மாறி தான். எப்போது when 1 is subtracted from the numerator. நியூமரேட்டரில் 1 அப்போ நியூமரேட்டர் என்னது எக்ஸ். அப்போ அதில் 1 மைனஸ் பண்ணோன்னா -1. ஸோ சப்ட்ராக்ட் பண்ணால் டினாமினேட்டர் என்னது ஒய். ஒய்யில் எந்த சேஞ்சஸுமே அவங்க சொல்ல. ஸோ ஒய்யாகவே இருக்குது. இதை மாதிரி இருக்கும்போது அதோட வேல்யூ என்னவா மாறிடுதான் 1/3. அதோட வேல்யூ வந்து 1/3ன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ இதில் இந்த ஈக்குவேஷன் இதுலேருந்து ஒரு ஈக்குவேஷன் ஃபார்ம் பண்ணலாம். அதுக்கு என்ன பண்ணலாம், கிராஸ் மல்டிப்ளை பண்ணலாம். ஸோ பண்ணால் 3 into x minus 1 is equal to y ones are y. ஸோ இது 3 ரெண்டு டேர்ம் உடைய மல்டிப்ளை பண்ணால் 3x minus 3 into 1 3 is equal to y. ஸோ இப்போ y இந்த பக்கம் கொண்டு வந்தோன்னா 3x minus y. இப்போ இந்த கான்ஸ்டன்ட் அந்த பக்கம் கொண்டு போனால் -3, அந்த பக்கம் போனால் என்ன ஆகும், +3 ஆகிடும். ஸோ இப்போ இது ஈக்குவேஷன் 1 ஃபார்ம் பண்ணிட்டோம். ஓகே, இப்போ செகண்ட் ஈக்குவேஷன் எப்படி ஃபார்ம் பண்ணலான்னா it becomes 1/4. இட்டுனா இங்கே என்னது ஃப்ராக்ஷன் வந்து 1/4 மாறுது when 8 is added to the denominator. நியூமரேட்டரை பற்றி அவங்க எதுவுமே சொல்லலை. அப்போ என்ன அர்த்தம், நியூமரேட்டர் சேஞ்சே ஆகாமல் எக்ஸ் அப்படியே இருக்குது. டினாமினேட்டர் வந்து 8 ஆட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஓகே, அப்போ என்ன பண்ணலாம், நம்ம எக்ஸ் நியூமரேட்டர் சேஞ்ச் ஆயிருக்கா இல்லை. ஸோ எக்ஸ் டினாமினேட்டர் எவ்வளோ சேஞ்ச் ஆயிருக்கு, ஒய் கூட 8 ஆட் பண்ணியிருக்காங்க. ஆட் பண்ணால் என்னவா மாறுது 1/4 மாறுதுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதிலிருந்து நம்ம செகண்ட் ஈக்குவேஷன் டிரைவ் பண்ணணும். எப்படி பண்ணலாம், கிராஸ் மல்டிப்ளை பண்ணலாம். ஸோ கிராஸ் மல்டிப்ளை பண்ண 4 into x 4x is equal to y plus 8 into 1 பண்ணால் y plus 8. ஸோ இப்போ y இந்த பக்கம் கொண்டு வந்தால் 4x minus y is equal to 8. இப்போது செகண்ட் ஈக்குவேஷன் ஃபார்ம் பண்ணிட்டோம். ஸோ ரெண்டு ஈக்குவேஷன் இருக்குது. இது நமக்கு ஆஸ் யூஷுவல் நார்மல் ஈஸி மெத்தட், எலிமினேஷன் மெத்தட். ஸோ அதில் சால்வ் பண்ணலாம் ரெண்டு ஈக்குவேஷனையும். ஸோ அதுக்கு முதல்ல ஈக்குவேஷனை பக்கத்தில் எடுத்து நெக்ஸ்ட் எழுதிக்கலாம். ஸோ என்ன பண்ணலாம், ஃபஸ்ட் ஈக்குவேஷன் என்ன டிரைவ் பண்ணியிருக்கோம், 3x minus y is equal to 3. அடுத்தது 4x minus y is equal to 8. ஸோ ரெண்டு ஈக்குவேஷன் எடுத்து எழுதியாச்சு. இதை சால்வ் பண்ணுறதுக்கு இங்கே மேலே -y இருக்குது, கீழே +y இருக்கணும் இல்லையா? அப்போ எல்லாத்துக்குமே இங்கே ப்ளஸ் இருக்கு, அப்போ இங்கே மைனஸ் வரும். இங்கே ப்ளஸ் இருக்கு, அப்போ மைனஸ் வரும். இப்போது -y +y கேன்சல் ஆகிடும். 3 minus 4 minus x is equal to இங்கே 3 minus 8 minus 5. அப்போது மைனஸ் கேன்சல் ஆகிட்டு x is equal to 5. ஸோ எக்ஸ் வேல்யூ கண்டுபிடிச்சாச்சு. இப்போ இதை ஈக்குவேஷனில் 1 or 2 எது ஈஸியாக இருக்கோ அதில் உங்களுக்கு சப்ஸ்டியூட் பண்ணி நம்ம வேல்யூ கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ இப்போ ரெண்டு ஈக்குவேஷனில் நம்ம ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன் எடுத்துக்கலாம். 3x minus y is equal to 3. ஸோ 3x minus y is equal to 3. இதில் x இருக்க இடத்துல 5 சப்ஸ்டியூட் பண்ணால் வேல்யூ என்ன ஆகும், 3 5s are 15 minus y is equal to 3.
இப்போ நம்ம 15 அந்த பக்கம் கொண்டு போனோம்னா 3 minus 15. அப்போ minus y is equal to minus 12. ஸோ அப்போ ரெண்டு மைனஸும் கேன்சல் ஆனால் y is equal to 12. ஆல்ரெடி நம்ம x வேல்யூ கண்டுபிடிச்சிருக்கோம். x என்ன வேல்யூ கண்டுபிடிச்சிருக்கோம்? x is equal to 5. ஸோ நம்ம இப்போ ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ இந்த சம் இதோட முடிஞ்சுது. இதில் இப்போ அவங்க கொஷனில் என்ன கேட்டிருக்காங்க? ஆக்சுவலாக எக்ஸ்ன்றது நியூமரேட்டர், ஒய்ன்றது டினாமினேட்டர். அவங்க ஃப்ராக்ஷனை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த ஃப்ராக்ஷன் என்னவா இருக்கும்? கரெக்ட். ஃப்ராக்ஷன் வந்து எப்பயுமே நியூமரேட்டர் பை டினாமினேட்டர். அப்போ 5/12. ஸோ திஸ் இஸ் த ஆன்சர். புரிஞ்சுதா ஸ்டூடெண்ட்ஸ்? இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஸ்டூடெண்ட்ஸ்.